கார்ப்பரேஷன் மாநகராட்சி பக்ருதீன் பாபா பக்ருதீன் அவருக்கு ஃபோன் போட்டு கேட்டதுக்கு நான் எந்த ஃபோட்டோ எந்த வீடியோ மாநகராட்சிக்கு நான் அனுப்பி புகார் மனு கொடுத்தனோ அந்த இடத்த நாங்கள் சரி செஞ்சிட்டோம், கழிவு நீர் இப்போ கலக்காமல் தடை செஞ்சிட்டோன்னு சொல்லி எனக்கு ஃபோனில் கேட்கும்போது பதில் சொன்னார். இப்போ அந்த இடத்த நான் பார்க்குறதுக்காக நான் வந்திருக்கேன். இப்போ அந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு இப்போ உங்களுக்கு லைவ்லேயே நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, கழிவு நீர் எவ்வளோ தண்ணி கொட்டுது பாருங்க. இந்த இடத்த நான் ஏற்கனவே புகார் மனுவில் கொடுத்துருந்தோம். மாநகராட்சி 30 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு பதில் கொடுத்துருக்காங்க. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, அந்த 30 லட்ச ரூபா எங்கே போச்சு? இங்கே பாருங்க, இந்த கழிவு நீர் எங்கே இருந்து வருது? நான் புகார் கொடுத்தது இந்த கழிவு நீர் ஆற்றுல கலக்குதுன்னு இந்த இடத்துக்கு தான் புகார் கொடுத்தேன். அவங்க இதை தான் மென்ஷனும் பண்ணுறாங்க. கார்பரேஷன் அதிகாரிகிட்ட கேட்டதுக்கு இதை தான் மென்ஷன் பண்ணாங்க. ஆனால் எங்கே வேலை முடிஞ்சிருக்கு எங்களுக்கு புரியலை. அப்போ புகார் மனு, அப்போ யாராவது புகார் மனு கொடுப்பாங்க, அந்த புகார் மனுவை வச்சு நம்ம ஒரு திட்டத்தை தயார் செஞ்சு அதுக்கு ஒரு டெண்டரை விட்டு அந்த காசை மக்களோட வரி பணம் எங்கே போகுதுன்னு தெரியல. இப்போ இந்த மாநகராட்சி அதிகாரி அதுக்கு தான் வெயிட் பண்ணுறாங்களா? யாராவது புகார் கொடுப்பாங்க